ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு சென்னை ஓல்டு ஃபெதர்ஸ். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணாவோட ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம ஒரு க்ரீம் லைனில் ஒரு பேர்டு வாங்கணும்னு ரொம்பவே ஆசை. நம்மக்கிட்ட க்ரீம் லைன் கிடையாது. ஸோ அதனால் க்ரீம் லைன் வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ அண்ணா எனக்கு கொஞ்சம் நாளாக தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட ஒரு க்ரீம் பேர்டில் ஒரு பேர்டு ஒன்று இருக்குது. ஸோ அதை வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அப்படியே அவங்களோட பேர்ட்ஸு, அவங்களோட ஃபார்ம் எல்லாம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க மேஜராக கன்னியூரு ப்ளஸ் மாங்கு பேரட்டு, ஸோ அந்த மாதிரி பண்ணுறாங்க. காக்கட்டைலும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. காக்கட்டைலில் பார்த்திங்கன்னா நல்ல கலெக்ஷன் வச்சுருக்காங்க. கலெக்ஷன் மீனிங் பேர்டு நார்மல் பைடு, அல்பினோ பைடு அந்த மாதிரி. பட் ஆனால் பேர்டோட குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. அதோட க்ரஸ்ட்டாக இருக்கிறோம், பாடி ஷேப்பு, சைஸ் ஒரு லிமிட்டட் பேர்டு தான் வச்சுருக்காங்க. பட் ஆனால் பேர்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்குது. கேஜி சைஸ் பார்த்திங்கன்னா 4x2 கொடுத்துருக்காங்க. ஸோ 4x2 கேஜி செம்ம சூப்பரான கேஜி. அதில் 3 ஸ்டிக்கு மாட்டியிருக்காங்க. ஒரு ஸ்டிக்கு பார்த்திங்கன்னா ஃபுட்டு பக்கத்தில் இருக்குது, 2 ஸ்டிக்கு பார்த்திங்கன்னா பறக்கிறதுக்கு. பேர்டு எல்லாமே இந்த கேஜில் இருக்குதுன்னா நல்ல சைஸில், நல்லா க்ரஸ்ட்டு, அதோட விங்ஸு எதுவுமே உடையாமல் நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இடம் நல்லா இருந்தால் நம்மளும் இந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளும் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃபார்ம் டெவலப் பண்ணால் இந்த மாதிரி 4x2 கேஜியில் வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே எனக்கு ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. பேர்டு எல்லாமே பார்க்கும்போது சைஸு அதை நேரில் பார்க்குறது நல்லா வேறு லெவலில் இருந்துச்சு. பேர்டோட குவாலிட்டியாக இருக்கட்டும், அவங்க வைக்கிற ஃபுட்டு பார்த்திங்கன்னா எஸ்எஸ் பாத்திரத்தெல்லாம் வைக்கிறாங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலை. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. கேஜ் எல்லாமே ரொம்ப க்ளீனிங்காக 4x2 கேஜியில் அட்டகாசமாக இருந்துச்சு பேர்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃப்ரிக்கன் பேர்டு ஒரு 2 பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஷோ கிராஸு, அப்புறம் காக்கட்டைலில் கொஞ்சம் பேர்ட்ஸ் இருந்திருக்கு. பட் ஆனால் எல்லாமே சோல்ட் ஆகிடுச்சு நம்ம போகிறதுக்குள்ளே. அப்படி இல்லைனா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காமிச்சிருக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்ஸ்ட்டு இப்போது சம்மர் கழித்து நான் ப்ரீடிங் போடுவேன். ஸோ ப்ரீடிங் போட்டு அதுக்கப்புறமா வர சிக்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு நல்ல வீடியோ பண்ணி நம்ம சிக்ஸை உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நம்ம திருப்பி அவங்களோட ஃபார்ம் விசிட் பண்ணி நல்ல டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம சேல் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ எதுக்காண்டி நான் போயிட்டு பார்க்குறேன்னா, ஒரு சில இடத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு சில விஷயங்கள் தெரியும். இப்போ 4x2 கேஜி வச்சுருக்காங்க. அதுமாதிரி இவங்க கொடுக்குற ஃபுட் மெத்தட் வேறு. சில பேர் பச்சை பயிரே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நானே பச்சை பயிர் கொடுக்கக்கூடாது சொல்லுவேன். ஆனால் இவங்க சிக்ஸ் இருக்கும்போது பச்சை பயிர் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் சில மாதிரி பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் போனது. இந்த பேர்டோட மேல் இந்த பேர்டு மேல் பேர்டு. பட் ஆனால் இதோட க்ரஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. க்ரௌன் க்ரஸ்ட் அப்படி சொல்கிறாங்க. அந்த க்ரஸ்ட்டு அழகாக ஒரு கிரீடை மாதிரி செம்ம அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நான் பேர்டை நான் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ பேர்ட்ஸ் நம்ம போயிட்டு விசிட் பண்ணும்போது, ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம போயிட்டு பார்க்கும்போது பேர்ட்ஸ் எல்லாமே பார்க்கணும். ஸோ அவங்க கேஜஸ் மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சிங்கன்னா தான் நம்மளால் பேர்ட்ஸ் நல்லா வளர்க்க முடியும். ஸோ இந்த அண்ணா தான் இவங்க. ஸோ இவங்கக்கிட்ட தான் நம்ம பேர்டு ஒரு பேர்டு வாங்க வந்திருக்கோம். க்ரீம் பேர்டில் க்ரீம் பேர்டு வாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் அந்த பேர்டோட வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா தனியாக ஒரு செக்ஷன். இதில் தான் கன்னியூர் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இவங்க ஈஸியாக பக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க கிளைமேட் செம்மையாக இருக்குது. நல்ல காற்றோட்டமாக நல்லா வேறு லெவலில் இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்குது. ஸோ ஆனால் மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா நல்ல ஏர் ஃப்ளோ இருக்குது, நல்லா குளிர்ந்த காற்று நல்லா அடிக்குது. ஸோ இதுதான் அவங்களோட கன்னியூர் செக்ஷன். ஒரு 3 பேர் மாங்கு பேரட்டு, ஒரு கிரிம்சன் பிளிட் கன்னியூரு, அதுக்கப்புறம் பைனாப்பிள் கன்னியூர். ஸோ இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. மாங்கு பேரட்டு ப்ளஸ் கிரிம்சன் பிளேட் கன்னியூர்லாம் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து இந்த பேர்டு எல்லாமே. நம்மளும் வாங்கணும் அப்படின்ட்டு. இது ஒரு கிரே பேரட்டு மேலு. ஸோ இதோட ஃபீமேல் பறக்க விட்டாங்களாம். அவங்க பறக்க விட்டும்போது அவங்க சொல்லும்போது அந்த வலி ரொம்பவே கேட்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சின்னதுலேருந்தே வளர்த்தவனே தெரியாமல் கேஜி திறக்கும் போது பறந்து போயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இன்ன வரைக்கும் அந்த பேர்டு பறந்து போனது எனக்கு ஒரு பெரிய கனவு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஒரு பேர்டு பறந்து போயிடும், அது காசு வேஸ்ட் ஆகிடுச்சின்னு அவங்க நினைக்கல. அந்த பேர்டு பறந்து போயிட்டு என்ன ஆச்சோ, எப்படி என்ன ஆச்சோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க.
ஸோ வந்து நீங்களும் உங்களோட பேர்ட்ஸ்லாம் வளர்க்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக வளங்க. கேஜ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வைங்க. 2 டோர் யூஸ் பண்ணுங்கள். பேர்ட்ஸ் வந்து மூடிட்டு போகும்போது ஒரு டைம் மூடிட்டிங்களான்னு பாருங்கள். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு பேர்டு வளங்க. அவங்க சொல்லும்போது அந்த கஷ்டம் வந்து ரொம்பவே எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த கஷ்டம் அந்த வலி வந்து ஒரு பெரிய வலி. ஒரு 50,000 காசு போகிறது இல்லாமல் அந்த பேர்டை வந்து சின்னதுலேருந்து வளர்த்து ஒரு 3 வருஷம் வளர்த்து ப்ரீடிங்க்கு ரெடி பண்ணும்போது அந்த பேர்டு வந்து பறந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டார். இது வந்து ஒரு ப்ளூ க்ரீன் சிக் கன்னியூர், அதுக்கப்புறம் கிரிம்சன் பிளிட் கன்னியூர், பிளாக் கேப் கன்னியூர். ஸோ கன்னியூரில் நல்லா வச்சுருந்தாங்க பேர்டு எல்லாமே. நல்லா ரெட் ஃபெட்டர் கன்னியூர், ஸோ இந்த மாதிரிலாம் பைனாப்பிள் கன்னியூர்லாம் வச்சுருந்தாங்க. நானும் சொல்லியிருக்கேன் எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கன்னியூர் பேர் வந்து செமி அடல்ட்டில் தாங்கணும் டிஎன்ஏ போட்டு அப்படி சொல்லியிருக்கேன். ஸோ வந்து இந்த மந்தில் ஜூன் ஜூலையில் ரெடி ஆகும்னா ரெடி ஆகிட்டு நான் சொல்கிறேன் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இந்த பேர்டு எல்லாமே போய்ட்டு வீடியோ எடுக்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ நம்மளும் வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாமே வளர்க்கணும்னு ரொம்பவே ஆசை வந்துருக்கு. கொஞ்ச நாள் கழித்து நம்மளும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாமே வாங்கி வளர்க்கணும். கிரே பேரட் வந்து ரொம்பவே வந்து யாருமே பார்த்து பயப்படல, ரொம்ப அப்படியே சைலண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் கன்னியூர் எல்லாமே புது ஆளுங்களை பார்த்தோன்னே கொஞ்சம் லைட்டாக பார்த்து கத்த ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் ஆனால் சுத்தமாக கத்தவே இல்லை. அதுக்கப்புறம் நல்லா பழகிட்டு கையெல்லாம் கிட்ட வச்ச உடனே வந்து கடித்து சாப்பிடுது, ஒரு மாதிரி கடிச்சுலாம் பண்ண ஆரம்பிச்சிது. ஆனால் வந்து உள்ளே போன உடனே ஒரு மாதிரி நல்லா வேகமாக கத்துச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. இந்த மாங்க் பேரட் பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக, பட் ஆனால் ப்ரீடிங் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்குமா. ஃபஸ்ட்டு 1 டைம் ப்ரீடிங் ஆகிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து ப்ரீடிங் 1 டைம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அழகாக ப்ரீட் ஆகும். இதோட லைஃப் ஸ்பேன்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோவா வந்து டிசீஸ்லாம் எதுவும் வராது. நம்ம கேஜ்லாம் நல்லா மெயின்டைன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. கன்னியூரும் வந்து ஈஸி ப்ரீடிங் தான். காக்டைல் மாதிரி கன்னியூர் வந்து ஈஸி ப்ரீடிங். நீங்கள் வந்து கன்னியூர் வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு என்ன சொன்னாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்னா சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கன்னியூரில் வந்து வாங்கணும். இந்த கிரிம்சன் பிளிட் கன்னியூர்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அந்த கன்னியூர் பார்த்திங்கன்னா தனித்தனியாக போயிட்டு உட்கார மாட்டேது, ரெண்டுமே வந்து ஒன்றா தான் உட்காருது. எப்படின்னா அது எங்கே போனாலும் சரி, மெஸ்ஸில் வந்து உட்காந்தாலும் ரெண்டுமே ஒன்றா தான் வருது, அங்கே போய் ஸ்டிக்கில் உட்காந்தாலும் ரெண்டுமே ஒன்றா தான் வருது. ஆனால் இதுவே வந்து காக்டைல் பார்த்திங்கன்னா சில டைம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு உட்காரும். ஆனால் அந்த கன்னியூர் வந்து நல்லா கன்னியூர் பார்த்திங்கன்னா நல்லா பாண்டிங்கில் வந்து ரெண்டுமே ஒன்றா தான் உட்காரும், ஸ்டிக்கில் போயிட்டு ஒன்றாவே உட்காருது. நானே இதை பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட கன்னியூர் இல்லை, ஸோ அதனால் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா எல்லோ ஷேடர் கன்னியூர், அப்புறம் பைனாப்பிள் கன்னியூர், கிரிம்சன் பிளிட் கன்னியூர், அப்புறம் பிளாக் கேப் கன்னியூர். ஸோ இந்த மாதிரி கன்னியூர் கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. கன்னியூருக்கு எல்லாமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா 4க்கு 2 கேஜி தான் மெஸ் கேஜி. நல்லா சூப்பராக வந்து நல்லா பறக்கிறதுக்கான இடமும் கேஜஸில் வந்து பேர்டெல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து கிரே பேரட் பார்த்திங்கன்னா நான் போயிட்டு இருக்கும்போது தலைகீழே தொங்கின்னு இருந்துச்சு. ஸோ வந்து இதை பார்க்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் வீடியோ எடுத்தேன். இதோட கண்ணும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வெள்ளி கலரில் அப்படியே வெள்ளி மாதிரி இருக்குது. அந்த கருவிழி மட்டும் அப்படியே சுருங்கி அப்படியே விரிஞ்சிச்சு. ஸோ வந்து இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கு. இது வந்து மாங்க் பேரட் ப்ரீடிங் ஆகிருக்கான் 1 டைமு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து அவங்களோட ஃபார்ம் வந்து நான் வந்து ஓரளவு தான் காமிச்சிருப்பேன். இன்னும் நல்லா டீட்டெயிலாக கிட்ட போயிட்டு காமிக்க முடியல. ஏன்னா கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கும்போது பயப்படுது. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும் நம்மளோட பேர்ட்ஸ் வந்து வீடியோ எடுக்கும்போதே பயப்படும். ஸோ வந்து பயம்டா வந்து ப்ரீடிங்லாம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணல. நம்மளோட இதுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ வந்து நான் வந்து வாங்கின அந்த பேர்டு இது தான். நான் எப்போவுமே பேர்ட்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு பை தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதுக்குள்ளே வந்து காற்றெல்லாம் எல்லாமே நல்லா போகும். ஸோ அதனால் இந்த மாதிரி பை யூஸ் பண்ணுவேன். ட்ராவல் கேஜ் பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு நீட்டு, 4 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு அகலத்தில். இதுதான் நான் வாங்கிட்டு வந்த பேர்டு. க்ரீமில் பேர்ல் பேர்டு. மேல் வந்து க்ரீம் க்ரஸ்ட்டு அல்பினோ க்ரீம் க்ரஸ்ட்டு, ஃபீமேல் வந்து அல்பினோ பைடு. ஸோ வந்து இதில் வந்த க்ரீம் பேர்ல் பேர்டு. ஸோ வந்து இந்த பேர்டை வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா சொன்னாங்க. ஸோ வந்து 3000 ரூபா கொடுத்துட்டு வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம பேர்டு பிடிச்சிட்டா வந்து காசுலாம் பார்க்கக்கூடாது, கொடுத்துட்டு நம்ம வாங்கின்னு வந்துடணும். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கிரே பேரட்டு பறந்து போன உடனே நான் மனசுக்குள்ளே நினச்ச விஷயம் என்னன்னு நினச்சேன்னா, பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கினா தான் பல சாதனைகள் புரிய முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வந்து நம்மளோட வயசில் வந்து பெரியவங்கள்ல. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமே தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அறிவுரை சொல்லக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து அவங்கக்கிட்ட நான் சொல்லலை.
இந்த பேர்டை வாங்கிட்டு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா டேரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு நம்ம கூட இருக்கிற பேர்ட்ஸ் கூட விட மாட்டேன். தனியாக ஒரு கேஜில் வச்சு ஒரு டாப் வந்து ஸ்கேட், அதோட தலை 8 பகுதியில் வந்து ஒரு டாப் வந்து ஸ்கேட் வச்சுட்டு காலில் வந்து வேப்ப எண்ணெய் இருக்குல்ல, வேப்ப எண்ணெய் வந்து காலில் மட்டும் தடவிட்டு ஸோ வந்து தனியாக ஒரு கேஜில் என் பேர்ட்ஸு கூட தனியாக இருக்கிற ஒரு கேஜில் நான் விட்ருவேன். ஏன்னா வந்து தனியாக அது பேர்ட்ஸ் இல்லாத இடமா வச்சா சாப்பிடாது. ஸோ வந்து பேர்ட்ஸ் இருக்கிற கூட வச்சா தான் கொஞ்சம் பயம் தெளிஞ்சு சாப்பிடும். நீங்கள் வந்து புதுசாக ஒரு பேர்டு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ட்ராப் வந்து ஸ்கேட் வச்சுட்டு காலில் வந்து வேப்பெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா கேஜுக்குள்ளே விடுங்க, தனியாக ஒரு கேஜுக்குள்ளே விடுங்க. ஸோ வந்து இந்த வீடியோ கூட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்து வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பண்ணலாம். நம்ம ஒரு ஃபார்ம்